எப்படி இருக்கு ஜார்ஜ்? சொல்லுங்க சேஸ். கடிச்சிரு மாதிரி மண்டை கோளாறு. நம்ம புத்தி நம்மளை விட்டு போகாதே. Hi hello guys, welcome and welcome back to another episode of Spain Palma series. Guys, இன்னைக்கு நாங்கள் வந்து எல்லாம் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு ரெடி ஆகிட்டோம். இப்போ எங்கே போகிறோம்னா ஒரு அட்டகாசமான ரோட் ட்ரிப் போகிறோம். ரோட் ட்ரிப் அண்ட் வேறு லெவல் ஒரு ரொமான்டிக்கான இடத்துக்கு போகிறோம். எல்லாமே ரொமான்டிக் ஏன்சஸ் ரொமான்ஸ் பண்ணல இல்லையா நாங்கள்? இல்லை போடுவார் இது போடுவார். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான செம்ம ஒரு வேறு லெவல் சீனிக்கான ஒரு லொக்கேஷன் தான் போக போகிறோம். வாங்க எங்களோட வாங்குவோம், சேர்ந்து போய் பார்ப்போம். நீங்கள் எங்களோட சேர்ந்து அப்படியே நீங்கள் எப்படி போய் பார்ப்பீங்களோ அதே மாதிரி நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். வாங்க பார்ப்போம். கிருஷ்ணம்மா அவன் படிவா ரெடி ஆகிட்டா காட்டுறோம். நல்லா அவன் ஹேர் ஸ்டைலை பாருங்க, இன்றைக்கு வேறு லெவலில் இருக்குது. வா அவன் நல்ல வடிவா நித்திர கொண்டு ஆள் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கிறா. இறக்கி விடட்டாம், ஓடி திரிஞ்சு விளையாடணுமாம். ஸோ வாங்க காய்ஸ் போகலாம், அப்படியே சேர்ந்து போவோம். வாங்க கைஸ், இப்போ நாங்கள் எங்களோட கார் பார்க் பண்ண இடத்துக்கு போகிறோம். ரோட் க்ராஸ் பண்ணணும். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ட்ராஃபிக்காக இருக்குது இந்த டைம். ஜாலியாக ட்ராஃபிக்காக இருக்குது. செஞ்சாலும் தான் ரோட் க்ராஸ் பண்ணணும். வைஃப் அண்ட் பிள்ளை ரெடி ஆகிடணும். ஸோ இன்றைக்கு திங்கட்கிழமை தானே, இன்றைக்கு மண்டே. ஸோ டிராஃபிக் கொஞ்சம் கூடவாக இருக்குது. அப்போ இட்ஸ் ஓகே காய்ஸ், நாங்கள் போய் நான் வந்து கொஞ்சம் ப்ரொஃபியான டிரைவர், ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ அதான் ரோட் க்ராஸ் பண்ணணும். யாசாச் வா. சில பேர் வந்து நிப்பாட்டுறாங்க, சில பேர் நிப்பாட்டுறாங்களும் இல்லை. ஸோ நாங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக போனால் ஓகே. ரோட் க்ராஸ் பண்ணுற இடத்துல சரியான வெயிலாக இருக்குது. இன்றைக்கு 30 டிகிரி கிட்ட ரெண்டு இருக்குது. ஸோ அப்படியே போகிறோம் காய்ஸ், நாங்கள் போய்கொண்டிருக்கோம். அப்படியே இந்த வியூவை பாருங்கள் எப்படி மஞ்சள் பூ. சாட்ஸ் இந்த பூ மரம் எங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குன்னா ஊரில் எங்கேயும் பார்த்துருக்குறோம். இதாங்க நாங்கள் ஸ்டே பண்ணிக்கோம் ஹோட்டல் வேறு லெவலில் இருக்குது. அப்போ எங்களோட ரூம் லொக்கேஷன் தான் வேறு லெவலில் இருக்குது. எப்படி எதிர்பார்க்காம வேறு லெவல் லொக்கேஷன். அப்போ நாங்கள் பார்த்து ஓட போனால் அப்போ நாங்கள் புக் பண்ணிக்க அப்படி நினைக்கல இவ்வளோதுக்கு நல்லா இருக்குமெண்டு. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நாளே அது மூட் அவுட் ஆகிட்டோம். கொஞ்சம் அந்த சிச்சுவேஷன்ஸ் அப்படி அமைஞ்சதால கொஞ்சம் ஆகிட்டுது. அப்போ அதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையிலேருந்து வேறு லெவலில் இருந்தது. ஸோ காய்ஸ், இதான் அந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களுக்கு கார் இங்கே ரெண்டல் கார் இங்கே இதில் பார்க் பண்ணிக்கோம். அப்போ இது சின்ன கார் கொஞ்சம் பதிவாக இருக்குது. பிள்ளைய வச்சு அதில் சீட்டில் இருத்திட்டாவா பெல்ட் போட்டு எல்லாம் செட் பண்ணுறதுக்குள்ளே முதுகு டயர்டாயிரும். டக்குன்னு சரியான பதிவாக இருக்குது. என்ன பேபி இந்த கார் எங்கள் ஒரு எஸ்யூவி டைப் கார். அதால் ஓகே நின்று தாண்டா நான் கொஞ்சம் உயரமானாலும். அப்போ இது சரியான பதிவாக இருக்குது. அவடியா கொஞ்சம் இதாக இருக்குது. அப்போ ஓகே இன்னும் 2 நாள் தானே, அதுக்கப்புறம் ஓகே ஆயிரும். இவாவும் ஃபுல் ஆக்டிவ் மூடில் இருக்குதா? ஓகே காய்ஸ், வாங்க நான் எல்லாம் மாலை எல்லாம் செட் பண்ணி தாண்டிட்டு காரில் பாருங்க. செம்ம சீனிக்கான டிரைவ். நாங்களும் என்ஜாய் பண்ணுறோம், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. குறுக்க இந்த மியூசிக் வந்து கதைப்பன் அதெல்லாம் கணக்கெடுக்கக்கூடாது, அந்த இயற்கையோட சேர்ந்து ரசிங்க. ஓகே காய்ஸ், நான் இப்போ ஆளை எல்லாம் செட் பண்ணிட்டு வரேன். நீ பாருங்க இருந்துட்டான் அதெல்லாம் செட் பண்ணி எல்லாமே தாண்டிட்டு ட்ரைவ் கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ஓகே காய்ஸ், எல்லாம் செட் பண்ணியாச்சு, இறங்க போகிறோம். வாங்க போகலாம். இன்றைக்கு ஃபோட்டோஸுக்கு ஆள் சிக்கிட்டா காய்ஸ். இவ்வளோ நாளாக சிக்காமல் சுற்றி கொண்டு தெரிஞ்சவா இன்றைக்கு சிக்கிட்டா. வேறு லெவலில் வந்திருக்கு. நாங்கள் எங்களோட இன்ஸ்டா பேஜில் வந்து எங்களோட வீடியோஸ் எங்களோட ஃபோட்டோஸ்லாம் போடுவோம், அப்டேட் பண்ணுவோம், பாருங்க. ஓகே காய்ஸ், எல்லாம் செட் ஆகிட்டுது. இப்போ நாங்கள் ட்ரைவை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே நீங்கள் வந்து அந்த ட்ரைவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
வேறு லெவலில் இருக்கும். அட்ரஸ்லாம் போட்டுட்டோம், வெளிக்கிட போகிறோம், வாங்க போகலாம். ஓகே, பார்த்து இந்த வியூ வந்து ஒரு அட்டகாசமான வியூ, வேறு லெவல் வியூ. நாங்கள் வந்து டிக்டாக்ல இன்ஸ்டாவில் எல்லாம் பார்த்துனாங்க எப்படி இருக்குது அப்படி பார்க்க அப்படி ஈர்த்தது. ஸோ எங்கட ஆக்களுக்கும் நாங்கள் இதை காட்டுவோம்ன்ற ஒரு ஆசைப்பட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்து நல்லா வடிவாக என்ஜாய் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்தது வியூஸ், எப்படி இருக்குது வீடியோஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இப்போ போயிட்டு அங்கே போயிட்டு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். அங்கே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மேட்ரு கிடைக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அங்கே போனீங்கன்னா அந்த ஃப்ரெஷ்ஷான மேட்ரு என்னென்று கடைசியில் பார்ப்பீங்க. அண்ட் பார்த்து வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். இப்போ தான் நாங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், ஒரு 300 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்குது. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் முன்னுக்கு வரலாம். அப்படியே கம்யூனிட்டியாக சேர்ந்து எல்லோரும் நல்லா இருப்போம். ஓகே, வாங்க கைஸ் பார்ப்போம். ரோட் ட்ரிப்புக்குரிய ரோட், இந்த வளைவான ரோடு, இந்த மலை வியூ, ஒரு பேனரோமிக் வியூவோட சேர்ந்த ரோட். என்ன வியூ, என்ன ஷாட்ஸ். ஓ மை காட் சாஸ், எப்படி இருக்குவா. அம்மா சீனிக்கா இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். அப்படி முன்னுக்கு தெரிகிறது கடல் காய்ஸ், பின்னுக்கு தெரிகிறது. அப்பா, இந்த மலையில இருந்து பார்க்க வேறு லெவலில் இருக்கு. எல்லாத்தையும் வேறு லெவலுக்கு என்னடா எல்லாமே உனக்கு வேறு லெவலில் இருக்கான்னு நினைக்காது. உண்மையாவே எல்லாமே வேறு லெவலில் தான் இருக்குது. அதனால நான் அப்படி சொல்றேன். எப்படி இருக்கு என்ன ஷாட்ஸ். என்ன ஷாட்ஸ், எப்படி இருக்கு ஷாட்ஸ். வானத்துக்கும் கடலுக்கும் டிஃபரண்ட் வித்தியாசமே தெரியல. எல்லாரும் பார்த்தாலும் சொல்லி வானம் தான் தெரியுது. காய்ஸ், நாங்கள் லொக்கேஷன் வந்துட்டோம். என்னடி பசி கொட்டாவி. லொக்கேஷன் வந்துட்டோம். போய் சாப்பிடுவோம். நிஷ்னாமாக பசிக்குதான். ஸோ அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே என்னன்னு சொல்கிற சார், கண் வியக்கிற ஒரு காட்சி தான் இது. அப்படியே நேக்டாயில் பார்க்க அப்படி இருக்கு காய்ஸ். இந்த மனுஷி வந்து ஏதோ கண்டுபிடிச்சிருக்கிறா. ஊரில் இருக்கிற அந்த கடுதாசி பூன்னு சொல்லுவீங்க, அந்த பூ, அந்த பூ மரம் அப்படியே ஊரில் இப்படி வேலிக்கு வச்சிருக்கிறவையிலா பேபி இல்லைன்னா இங்கே வந்து அவையில அந்த வேலிக்கு மறைப்பா செட் பண்ணி அப்படியே வளர்த்து விட்டுருக்கீங்கன்னா இஞ்சால பூத்துருக்கு. வேறு லெவலில் இருக்கு, செம்மையா இருக்குன்னு பேபி. சச்சு இங்கே நல்ல வெதரும் நல்லா இருக்கு. அந்த ஆகலும் வெக்க இல்லாமல் நல்லா இருக்கு. அந்த கூலான ஒரு காற்று அடிச்சோண்டு வேறு லெவலில் இருக்கு. காய்ஸ், இங்கே என்னென்னா பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பார்க்கிங் தேடுறதுக்கு விசராக்குது. ஒரு மாதிரி மண்டை கோளாறுறது, வெயில் வேறு அடிக்குது. ஸோ பார்க்கிங் அங்கே இல்லை இங்கே இல்லைன்னா அப்படியே கோளாறாயிடுவோம். இப்போ ஒரு அண்டர் கிரவுண்ட் பார்க்கிங்கில் போனது நான் நினைக்கிறேன்னா அவங்க கார் இன்சூரன்ஸ் கம்பெனியோட வேலை செய்கிறாங்க போல இருக்கு. இந்த ரெண்டல் காரோட யாராவது வந்து தேய்ச்சிட்டு போனால் அந்த காசு அப்படியே அடிக்க அவங்களுக்கு கமிஷன் போகும் போல இருக்கு. ஏன்னா பேபி அவ்வளோ நெருக்கமா வைஃப்னா அது ஓடி இருக்கவே மாட்டா. ஓகே, நான் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆனேன். ஸோ அதால் ஓடிட்டேன். ஓகே, வாங்க பாருங்க அப்படியே இந்த சிட்டியை. இந்த சிட்டி ஒரு மாதிரி என்ன அந்த பழைய காலத்து அந்த ஒரு ஃபீல்ல இருக்கு, வேறு லெவலில் இருக்கு. காய்ஸ், நாங்கள் அந்த சிட்டிக்கு வந்துட்டோம். அந்த சிட்டி அந்த வியூ உள்ளுக்குள்ளே வந்துருப்போம். பார்க் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் நடந்துருப்போம் பேபி, நடந்து வந்திருப்போம். அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு அந்த வியூஸ். இதில் ஒரு சர்ச் ஒன்று இருக்கு, போய் பார்ப்போமா. அங்கே பாரு சர்ச், சர்ச்சுக்கு முன்னுக்கு ஆரஞ்சு மரம் வச்சிருக்காங்கல்ல, பாத்தியா? நம்ம புத்தி நம்மளை விட்டு போகாதே. சர்ச்சுக்கு முன்னால சும்மா மரங்கள், அந்த பூ மரங்கள் வைக்கிற மாதிரி ஆரஞ்சு மரம் எல்லாம் வச்சுக்காங்க.
guys எங்களுக்கு சரியா பசிக்குது. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல வந்துட்டோம். நீ அந்த ஆரஞ்சு மரம்லாம் பார்த்துட்டு இப்போ இதெல்லாம் சர்ச் உள்ளே போகிற ஐடியா இல்லை guys. அப்போ சரியான ஹிஸ்டோரிக்கான எனக்கு இங்கே பாருங்க, இந்த பில்டிங்கை பாருங்க வித்தியாசமாக இருக்குது. நான் நினைக்கிறேன் நிறைய வருஷத்துக்கு முறையே கட்டியிருப்பான்னு நினைக்கிறேன். இந்த ஸ்ட்ரீட் வியூவை பாருங்க. காட் அப்படி இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதில் என்ன சாப்பிட போகிறோம். ஏதாச்சும் ஒன்று பார்த்து நல்ல இடமா பார்த்து இப்போ செட் ஆகிடுச்சுண்டா போய் சாப்பிட்டு வாங்க என்ன சாப்பிட வேண்டிய பார்ப்போம். சாப்பிட்டு அடுத்து அந்த ட்ராமில் ரைட் போவோம். பார்த்தீங்களா ஒரு ட்ராம் உண்டு, அந்த ட்ராமில் ரைட் போவோம். வாங்க கேஸ். ஓகே அண்ணா போய் சாப்பிடுமாங்க. பசிக்குது வாங்க மேடம். எந்த இடத்துல போய் சாப்பிடுவோம்? ஆக்கள் கடை ஆக்கள் குறைவாக இருந்தாலே பயமாக இருக்குது அந்த கடைக்கு. சாப்பாடு நல்லா இருக்கு அதோ வந்து. ஸோ லேட்டுமாகவும் பிள்ளைக்கும் பசிக்குது. இப்போ வேலைக்கு சாப்பாடு தரணும். ஸோ என்ன மாதிரி மெனு என்ன மாதிரிலாம் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். இல்லை இப்போ உள்ளே போய் இருந்து செட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். ரெஸ்டாரண்ட் செலக்ட் பண்ணிட்டோம். இதான் இந்த ரெஸ்டாரண்ட் தான். ஸோ இந்த டேபிளாக இருக்க போகிறோம். டேபிள் கொஞ்சம் இப்போ தான் நாங்கள் சாப்பிட்டு ஒழும்பினவையல். ஸோ இல்லை க்ளீன் பண்ணிட்டா போய் இருந்துட வேண்டியதான் காய்ஸ். நான் அவர் க்ளீன் பண்ணினா ஸோ போயிருப்போம், போயிருந்து சாப்பிடுவோம். ஏன்னா பசிக்குது பிள்ளைக்கும் சரியாக விஷயமாக சாப்பிடு. அது வெயில் தாங்க இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். அவன் அந்த முகத்தை பார்க்க வெயில் கூடவா இருக்குது. ஸோ போய் கண்ணாடியும் போடுறா இல்லை. தேங்க்யூ ப்ரோ. Do you have a baby child? Thank you. ஓகே கைஸ். நிஷ்ணா அந்த சாப்பாடு வந்துட்டு கைஸ் வேறு லெவலில் அவளுக்கு வேலைக்கு வந்துட்டு வேலைக்கு. தேங்க்யூ. கைஸ் சாப்பாடு வந்துட்டு அப்போ வேறு லெவலில் இருக்கு பாருங்க. வேறு லெவலா என்ன மனசு பக்கத்து டேபிளில் பார்த்து ஆசைப்படுற சாப்பாடுலாம் எங்கிட்ட டேபிளில் வந்துருக்கு. இது அவன் ஆர்டர் பண்ணது. இது நான் ஆர்டர் பண்ண எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இது வந்து உரைப்பு பப்ளிக்காக ஆர்டர் பண்ணாங்க. இஷ்டம் நாங்கள் சாப்பிட்டு வந்துருக்கலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம் காய்ஸ். இது ஒரு சீனிங்கான வியூவில் இருந்து எங்களோட லஞ்ச் முடிய போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிடுங்க எப்படின்னு பாருங்கள். അപ്പച്ചന്റെ വീടുമാ അമ്മ തറന്നോട് அவசரப்பட்டோம். வேற லெவலில் இருக்கு. உண்மையாவே செம்மையா இருக்கு. எப்படி இருக்கு? வேற லெவலில் இருக்குல்ல? நான் எதிர்பார்க்கல காய்ஸ் எப்படி இருக்குமெண்டு. ஸோ அதில் மிளகாயெல்லாம் இருக்குது. சாப்பிடுவோம். மிளகாய் போட்டு சாப்பிடுவோம். நீங்கள் வெயிட் பண்ணுவோம். உரைப்பு சோஸ் இருக்கு guys. ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நல்ல உரைப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். It's possible to separate for you. Sorry. Okay. Thank you. Baby. சரியா இருக்குது சார். ஃபேவரட் சார். அண்ணா எனக்கு உரைச்ச தலையெல்லாம் கட்டிக்கணும். எனக்கு கடிக்குது சரியா. ஆளுக்கு விடுறேன் காய்ஸ். அது சாப்பிட்டு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறான்னு பாருங்க. இப்பெல்லாம் இல்லை, நீ சாப்பிட்டு பாருங்க தெரியும். எனக்கு தலை கடிக்குதுங்க. ஓன் எப்படி எங்க இருக்கு பேரங்க இந்த மனசு என்ன பிள்ளைக்கு தீர்ந்தது. நான் இந்த மனசுக்கு தீர்த்துப்பேன் காய்ஸ். என்னன்னு கடிச்சிரு. லவ் கைஸ், லவ், அவ்வளோ லவ். என்ன பேர் சாப்பிட்டு வரோம். நாங்கள் சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம் கைஸ். ஒரு அட்டகாசமான இட்டாலியன் சாப்பாடு சாப்பிட்றாங்க. இட்டாலியன் சாப்பாடு சாப்பிட்டு ஸோ இனி அந்த ட்ராம் ரைட் போக போகிறோம். நிஷ்டாமா என்ன விளையாடுறீங்களா நீங்கள்?
அவாக்கு இப்போ ஒரு கொஞ்சத்துக்கு முதல்ல ஒரு அக்கா அவள் கிடைச்சவா. அவள் சாப்பிட வந்து அவள் பிள்ளையோட வந்து விளையாடி வாடி எல்லாம் என்ஜாய் பண்ணுவா. அவள் போயிடணும் சேட் ஆகிட்டா கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக சோகமாக தண்ணி கொண்டு இருந்தவா. இப்போ தான் நாங்கள் வந்த பிறகு ஓகே விளையாடி கொண்டு இருக்கிறோம் அதில் நின்று. அப்படியே காய்ஸ் 2 பேரும் சேமாக ஓடு போட்டிருக்கணும். என்ன இப்படி தனியாக விட்டுட்டீங்க? இட்ஸ் ஓகே கேஸ். இப்போ பாருங்க அவள் ஆட போகிறா. பாட்டு பாடினா ஆடுவா பாருங்க. இது காடு மூடு தன்னானே தன்னானே தத்துற தத்தா டான்ஸ் ஆடுறது பார்த்தீங்க. கவர்மெண்ட் பாட்டு போட்டாலே காணுங்க. கவர்மெண்ட் சொன்னாலே ஆடுவா. எஞ்சு பாருங்க ஆடுறது. நம்ம ஆடுறீங்க டான்ஸ் ஆடுறீங்களா கவர்மெண்ட் பாட்டுக்கு? வாங்க. ஓகே கைஸ் நான் அடுத்த ட்ராம் ட்ரைவ் போக போகிறோம். என்ஜாய் பண்ணுங்க அந்த சூப்பரான வியூவை. அதுக்கு முதல் பேபி பிள்ளைய பாரு நான் வரேன் பாருங்க கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மரம் பார்த்தீங்களா? மரம் ரோட்டில் நிற்கிது ஆரஞ்சு மரம். வேறு லெவலில் இருக்குது. மோஸ்ட் எக்ஸைட்டிங்கான ஒரு ஹிஸ்டாரிக் ட்ராம் வந்து போக போகிறோம். இங்கே இருக்க அந்த ஆரஞ்சு வந்து இங்கேருந்து அங்கே கீழே இருக்க சிட்டிக்கு கொண்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல தானே. அதால் இப்போ பப்ளிக் இதுக்கு டூரிஸ்ட் இதுக்காக யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதில் நாங்கள் போயிட்டு ஒரு ரைட் போக போகிறோம். ஸ்டேஷன் இருக்குது இதில் பக்கத்தில் தான். ஸோ இப்படியே நான் வாக்கிங் போய் பேபி கூட்டிகிட்டு வரியா? ஸோ அப்படியே இதில் அப்படி போயிட்டு அந்த ரைடு எடுத்துகிட்டு அம்மா சரியான க்ரௌடாக இருக்குது பேபி. ஸோ அதில் போய் அந்த ரைடு எடுத்துகிட்டு இது பண்ணிவிட்டு எந்தெங்க பேபி போகிறோம்? பல்டமோஸா நம்ம எல்லாம் வரையணும் இறங்கி வரையணும். இந்த ரோட் வியூ வேறு லெவலில் இருக்கு. நம்ம இந்த சிட்டியே கோன் அடிச்சு போகுது. எவ்வளவு பழைய காலமாக இதாக இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக புடனால் செஞ்சுருக்கு. ஹலோ ஓ நாங்கள் இதில் போகிறோங்க. கிருஷ்ணாமாவும் எக்ஸைட்டடாக இருக்கா, இந்த வைஃபும் எக்ஸைட்டடாக இருக்கா. ஸோ நல்ல சீனிக் வியூவோட தான் இருக்கும் இந்த ரைட். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Hola. One voucher with gas or no gas? All gas. No gas. Without gas water வாங்குறோம் guys. Can pay card? நாங்க இப்ப தண்ணி வேண்டிட்டோம். இப்ப ட்ராம்ல போறோம். கார் பேபி திருப்ப வர. guys bell அடிச்சாச்சு guys. ட்ராம் எடுக்க போயினோம். திருப்ப வர போகுது. இங்க திருப்ப வர போகுது. அவர்கள் வேற டிக்கெட் ட்ராம் எடுத்துட்டு வரணும். guys ட்ராம் வெளிக்கிட்டது. Tickets? Sí, mom. Tickets வேணாமா guys? நிஷ்ணாமா அம்மாச்சி சட்ஸ் என்ன வந்தோட இருக்கு. வேலைல இருக்கு. வேலைல இருக்கா? guys இது அப்படியே ஒரு சிட்டி ரைட் மாதிரி guys. இதில் போகுது சட்ஸ் செம்மையாக இருக்குல்ல, நல்லா இருக்கு. நீங்கள் ஆடி ஆடி போகுது மெதுவாக. அப்போ எவ்வளோ ஸ்லோவாக போகுது பார்த்தியா? இது 10 euro ஒரு ஆளுக்கு டிக்கெட். திருப்ப வர தெரியாது. ரெக்கார்டுக்கும் இது ஃப்ரெஷ் ஃபிஷ் மார்க்கெட்டா? நான் மீன் வாங்கிட்டு போமா அப்ப செகண்ட் இங்கேருந்து வாங்கிட்டு போகிறதுக்குள்ள காஞ்சி கருவாடா ஆக்கள் இறக்கணுங்க. அது நல்லா இருக்கு. அப்படியே நின்று இதில் முன்னுக்கு நின்று ட்ராம்லேயே முன்னுக்கு நின்று போகிறது. சரி நல்லா இருக்கா நின்று போகிறது? அதோட இருந்து போகிறத விட இது நல்லா இருக்குல்ல. வெதருக்கு நல்லா இருக்கு. சார் பெல் அடிக்க போகிறேன். டேங் பெல் அடிச்சா சரி அவ்வளோ வலிக்கிட்டு ட்ரெயின். guys இது ஒரு ஒன் வே ரூட் வந்து நாங்கள் போயிட்டு திருப்பி 25 minutes. Yeah, super. 25 minutes ராயிலாம் guys. ஸோ அப்படியே போயிட்டு நாங்கள் திருப்பி அங்கேருந்து திருப்பி வரனாலும் இதே ட்ரெயினில் வரனா டிக்கெட் எடுக்கணும் எக்ஸ்ட்ராவா. வேறு லெவலில் இருக்கு guys. வேறு லெவலில் இருக்கா? செம்ம ஃபீலாக இருக்கு guys. ஓ பெல் பிரேக் போட்டு சார். ஓ இந்த பக்கம் என்ன மாதிரி இருக்கல.
சார் இங்கே வர ஆரஞ்சு தோட்டம் ஆரஞ்சு மரத்தை guys இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு இங்கேயும் ஆக்கள் எல்லாம் குளிக்கணும் மடி guys எப்படி இருக்கு ட்ராம் ரைட் முடிச்சாச்சு guys ட்ராம் வந்து இறங்கினாங்க எல்லாம் வந்து இறங்கிட்டு ஸோ நிஷ்ணம்மாவுக்கு சும்மா லைட்டாக ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்குவோம்னு சொல்லிட்டு இந்த கடையில் போய் ஏதாச்சும் வாங்குவோம்னு பார்க்குறோம் நிஷ்ணம்மாவுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு கேக் இங்கே ஸ்பெஷல் கேக் ஒன்று வாங்கினாங்க கேக் அது என்ன பேர் சார் அதுக்கு அது வாங்கிட்டு அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ் பழம் இருந்தது நாங்கள் வந்து ஐஸ் பழம் வாங்கியிருக்கோம் எனக்கு பிடிக்குமா எனக்கு பிடிக்கும் நல்லா இல்லையா ஆனால் இது அந்த ஒரிஜினல் மேங்கோ ஃப்ரூட்டில் செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன் அது ஃப்ளேவர் கொஞ்சம் டல்லாக இருக்குது அப்போ அந்த ஒரிஜினாலிட்டி தெரியுது அப்படிங்கிற வேலுக்கு வாயில் அப்படியே ஐஸ் போ பேர் லெவலில் கிணறு டேஸ்ட் பண்ணுறேன் இந்த ஒரிஜினல் மங்கோல தான் செய்திருக்கேன் ஒரிஜினல் டேஸ்ட் இதுவும் அப்படிதான் நிஷ்ணம்மா குல்பம் நிஷ்ணம்மா பிரமேமா நிஷ்ணம்மா ஐஸ் பிடிக்காது அச்சாப்பில் ஓகே காய்ஸ் நாங்கள் வந்து இப்படியே வாக்கிங் போகிறோம் வாங்க நீங்களும் உங்களோட சேர்ந்து ஓகே காய்ஸ் நாங்கள் வந்து இங்கே வந்து எல்லாம் சுற்றி பார்த்து ட்ராம் ரைடெல்லாம் போயிட்டு வந்துட்டோம் சாப்பிட்டோம் மடிவா எல்லா இடம் சுற்றி பார்த்தாச்சு இங்கேருந்து நாங்கள் விளையாட போகிறோம் ஸோ இங்கேருந்து ஒரு வல்டமோசான்ற ஒரு இடத்துக்கு போகிறோம் அங்கே போயிட்டு அங்கேருந்து அடுத்த பாயிண்ட் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வீடியோ முடிச்சிடுவோம் இன்றைக்கி ஃபுல் டயர்ட் ஆகிட்டோம் போகிறோம் ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க வியூவர்ஸ் ரசிங்கோ யா இதான் நீங்கள் சொன்ன அந்த வடிவான இடமா வடிவா இருக்கா உண்மையாவே உண்மையாவே நல்ல வியூ இருக்குமா நம்பலாமா சும்மா நல்லா இருந்தது கிருஷ்ணம்மாக்கு சின்ன பேக் ஒன்று வாங்கி கொடுப்போம் நல்லா இருக்குல்ல சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல வேற லெவலில் இருக்கு வேணா 10 ரூபா வாங்கி கொடுப்போம் வாங்க கொஞ்சம் கிருஷ்ணம்மா வேணுமா கிருஷ்ணம்மாக்கு எது வேணும் இதுல Das? எது லைனா இது நல்லா இருக்கு இதென்ன முட்டை பிரெட் போடுறா இத வாங்க இது நல்லா இருக்கு அசோ ஞாபகத்துக்கு ஃப்ரிட்ஜில் ஒட்டுறதுன்னா பேபி இஞ்சி பாத்தியா கல்லுகள் காசுக்கு இருக்கு நிஷ்ணம்மாக்கு இப்படி கரண்ட் வாங்கி விடுவோம் அவன் ஃபேவரட் ஸ்கில்ஸ் வாங்கி இதே காணும் மேடம் இதை பாத்தியா மழை கால கேஸ் விடக்கூடாதான் என்ன வேணும் Digo, ya no tengo. ¿Tiene pencil? ¿Pencil, verdad? Pencil. Basic. 9.99, please. Absolutely. Please again. கொஞ்சம் காசு வாங்கலையா சார் வேண்டாமா அதான் வேணா வந்துருக்கு ஓகே கைஸ் நாங்கள் வாங்கிட்டோம் இப்படி வெளியே பார்ப்போம் விழுத்தினாலும் விழுத்தினா 40 ஆயிடும் கிருஷ்ணம்மா அம்மாச்சி காசு வச்சு தர பிள்ளைக்கு அம்மாச்சி யாரை கேட்டு காசு வைக்கிறீங்க என்ன கேட்டுங்க காசு வைக்கிறதா நம்ம பிள்ளைங்க யா வைங்க ஹேண்ட் பேக் தேவையா வா அந்த நிறைய வெரைட்டி வேற சரி வா
ஓ அது வேணாம் ஒன்று இதுவே இருக்காது அது வேணாம் கவனம் கைஸ் இது ஃபுல்லாக கண்ணாடி போட்டு அப்படியே கண்ணெல்லாம் இருட்டு அடித்த மாதிரி இருக்குது கண்ணாடியை கலட்டினோன்னா அவ்வளோ பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்குது கைஸ் அப்போ ஃபுல் டயர் இன்னைக்கு இப்போ இதான் கைஸ் அந்த அந்த ஸ்டட் அங்கால போனால் வேறு லெவல் வியூவாக இருக்குமெண்டு இந்த வைப் சொல்கிறாள் ஸோ தெரியலையா அப்ப பார்க்க என்ன சார் இதில் என்ன கைஸ் வியூ தெரியுது ஒரு வியூவும் தெரியலை என்ன மாற்றி கூட்டிகிட்டு போகிறாள் ஃபோன் ரெண்டையும் பாக்கெட்டில் வச்சா ஷோட்ஸ் வலுகுது என்ன செய்யறது கைஸ் உண்மையாக நல்லா தான் இருக்கு அவசரப்பட்டு ஓவராக பேசிட்டோம் போல இருக்கு இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்கு செம்மையா இருக்கு அப்படியே ஏத்தமா ஒன்றும் இல்லை கைஸ் அமைதியாக சொல்லணும் உங்களுக்கு கார் வருது ஆஹா இந்தியாவில் பார்த்தாலும் செம்மையா இருக்கு கைஸ் உள்ள செம்மையா இருக்கு கைஸ் உள்ள எட்டி பார்ப்போம் உள்ள அப்போ இறங்கி போகணும் அங்கே அந்த அங்கே உள்ள ரெஸ்டாரண்ட் வியூவோட சேர்ந்த ரெஸ்டாரண்ட் இருக்கான் இப்போ போனால் கிரில் பண்ணி தரணும் கொக்டைல் பார் குடிக்கணும்னா குடிக்கலாம் ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் இருக்குது அவங்களுக்கு ஷர்ட்ஸ் இந்த ஃபோனை பிடிக்கிறீங்க சார் ரெண்டு பாக்கெட்லேயே ஃபோன் வச்சா சார் ஃபோன் வலி கொண்டே போகுது சார் அதான் நாங்க தேங்க்யூ ஷர்ட்ஸ் ஓகே போகிறோம் இப்போ பேர் லெவல் வியூவாக இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் நல்ல வெயில் கைஸ் அப்படியே ஃபுல்லாக டேன் ஆகிட்டேன் அப்போ ஓகே நல்லா தான் இருக்குது ஒரிஜினல் கலர்கள் வரத்தானே நம்மளுக்கு இந்த கலர்களெல்லாம் பாதி பிரச்சனை இல்லை என் ஃபோனை புள்ளி அடித்து விட்டக்கிற ஆளுகள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி விட்டு போட்டோண்டு சதி செய்கிற ஆளுகள் என் ஃபோனுக்கு காய்ஸ் இந்த அற்புதமான ரோட் ட்ரிப் பயணம் சோலா பயணம் ட்ராம் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம் அப்படியே இந்த வியூவை பாருங்கள் பின்னுக்கு இருக்க வியூவை வேறு லெவலில் இருக்குது ஸோ இந்த வீடியோ நாங்கள் முடிக்கிறோம் கைஸ் ஃபுல் டயர்ட் ஆகிட்டோம் எங்களால் முடியல நான் அடுத்த எபிசோடில் சந்திப்போம் அடுத்த எபிசோட் அநேகமாக பீச்சுக்கு போய் குளிக்கிறதாக தான் இருக்கும் அங்கே இன்னொரு பீச் பார்த்துனாங்க அந்த பீச்சுக்கு போக போகிறோம் ஸோ அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃபைனலாக ஷார்ட்ஸ் என்ன மாதிரி பிள்ளை அழுதா ஸோ வைஃபால் கேளாதான் ஓகே கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வீடியோஸை ஷேர் பண்ணிவிடுங்க பாய் தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட் பாய் பாய் நிஷ்ணம்மா பாய் பாய் சொல்லுங்க நிஷ்ணம்மா சீஸ் சொல்லுங்க பாய் சீஸ் சொல்லுங்க சீஸ் அழகான வியூ இந்த அழகான வியூவோட எங்களோட வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம் இந்த அழகான வியூ இங்கே வாங்க ஓகே கைஸ் பாய் பாய்